அன்பர்களே, இந்த காணொளியில் நாம் பார்க்க இருக்கின்ற செய்தி விக்கல் எதனால் வருகிறது, விக்கலை நிறுத்த முடியுமா என்பதை பற்றி தான். மிக சிறிய காணொளி தான், தயவுசெய்து முழுமையாக பாருங்கள். மேலும் விவரங்களுக்காக வாங்க காணொளிக்கு உள்ளே போகலாம். விக்கல் என்பது ஒரு அனிச்சை செயல்பாடு, அதாவது நம் விருப்பப்பட்டு வருவதில்லை. இயற்கையாகவே நம் உடலில் ஏதாவது ஒரு கோளாறு இருக்கின்ற போது விக்கலாக அது மாறுகிறது. உதரவிதானம் ஆங்கிலத்தில் தொரோசிக் டயாஃப்ராம், நெஞ்சுக்கும் வயிற்றுக்கும் இடையே பிட்வீன் த செஸ்ட் அண்ட் அப்டாமன் உள்ள ஒரு தசைப்பகுதி நாம் மூச்சு விடுவதற்கு உதவி செய்கிறது. மூச்சு உள்ளிழுக்கும் போது வென் இன்ஹேலிங் த உதரவிதானம் கீழிறங்கி நுரையீரலுக்குள் காற்றினை நிரப்பவும், மூச்சை வெளிவிடும்போது மேலேறி நுரையீரலை அழுத்தி காற்று வெளியேறவும் உதவி செய்கிறது. விக்கல் இந்த பகுதியிலிருந்து தான் துவங்குகிறது. சுருங்கி விரிந்து சீராக இயங்கிக் கொண்டிருக்கும் இந்த உதரவிதானம் சில சமயங்களில் பல காரணங்களினால் வெட்டி இழுத்து போன்று கீழிறங்கி தொண்டை வழியாக காற்றை உள்ளிழுக்க செய்யும். அப்படி உள்ளிழுக்கும்படும் காற்றானது நமது குரல் வளையினை இடிக்கும் போது ஏற்படுவதுதான் விக்கலாகும். அந்த ஒலி ஹிக் ஹிக் விக்கல் ஒலியாக மாறுகிறது. விக்கலாகப்பட்டது ஏன் வருகிறது, அல்லது உதரவிதானம் ஏன் துன்புறுத்தப்படுகிறது? முதல், அவசரமாக உணவினை விழுங்குதல். இரண்டாவதாக, அதிக அளவில் உண்ணுதல், ஓவர் ஈட்டிங். மூன்றாவதாக, அதிக காற்றினை விழுங்குதல், swallowing too much air. அளவிற்கு அதிகமாக மது அருந்துதல், எக்ஸசிவ் ஆல்கஹால் கன்சம்ஷன். இதில் ஒரு குறிப்பு என்னவென்றால், மது அருந்தாதவர்கள் கூட விக்கல் வரும். புகைப்பிடித்தல், புகைப்பிடிக்காதவர்கள் கூட விக்கல் வரும். ஆறாவதாக, வயிற்றில் திடீரென ஏற்படும் வெப்பம் மாற்றம், சடன் ஹீட் சேஞ்ச் இன் த ஸ்டொமக். சூடான பானமோ குளிர்ச்சியான பானமோ அருந்தும்போது ஏற்படலாம், அல்லது இரண்டையும் மாற்றி அருந்தும்போது கூட ஏற்படலாம். இதனால் விக்கல் வருகிறது. இது தவிர இன்னும் பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். இப்போது விக்கலை எப்படி நிறுத்தலாம் என்பதை பற்றி பார்ப்போம். பொதுவாக விக்கல் தானாகவே நின்றுவிடும். சில சமயம் சற்று அதிக நேரம் நீடிக்கும். சிலருக்கு நாட்கணக்கில் மாதக்கணக்கில் கூட நீடிக்கலாம். அப்போது கண்டிப்பாக மருத்துவரை அணுக வேண்டும். அப்படி விக்கல் உங்களுக்கு நிற்காத சமயத்தில் சில நேரங்களில் நீங்களாகவே விக்கலை நிறுத்த முடியும். எப்படி எனில், மூச்சை சிறிது நேரம் அழுத்தி பிடிக்கலாம். மூக்கையும் வாயையும் சற்று நேரம் மூடியபடி இருந்தாலே விக்கல் தன்னாலே நின்றுவிடும். அடுத்தபடியாக, நாக்கிற்கு அடியில் சிறிது சர்க்கரை ஜீனியை வைக்கலாம். மேலும் உடல் உதறுமாறு அதிர்ச்சிக்குள்ளாக்கலாம், அல்லது தண்ணீர் அருந்தலாம். அடுத்தபடியாக, நாக்கினை முடிந்த மட்டும் வெளியே இழுப்பது. விக்கல் நிற்க வேண்டுமெனில் மூளையிலிருந்து வயிற்றுக்கு ஓடும் வேக்கஸ் நரம்பு இழுக்கப்பட்டால் விக்கல் நிற்குமாம். அதற்கு தண்ணீர் அருந்தும் போதும் நாக்கினை இழுக்கும் போதும் இது நிகழுமாம். விக்கல் எதனால் வருகிறது அதை பற்றி பார்ப்போம். இரத்தத்தில் கார்பன் டை ஆக்சைடு அதிகரித்தாலும் விக்கல் நிற்குமாம். அதற்கு தான் மூச்சை அடக்க சொல்லப்படுகிறது. விக்கலை எப்படி நிறுத்த முடியும் என்பதை பற்றி அடிக்கடி விக்கல் வரும் ஒரு நபரிடம் கேட்டபோது அவர் கூறியதாவது, ஒரு ஓட்டை இல்லாத பாலித்தீன் பை ஒன்றை எடுத்து மூக்கு வாய் இரண்டையும் மூடி அப்பைக்குள்ளாகவே மூச்சு விட்டு கொண்டிருப்பாராம். ஒரு சமயத்தில் ஆக்சிஜன் தீர்ந்து போய் மூச்சு திணறி முடியாது என்கிற நிலையில் அப்பையை எடுத்துவிட்டு பார்த்தால் விக்கல் போயிருக்கும் என்கிறார். இந்த வழியை பின்பற்றும் போது அதிக கவனம் தேவை, இல்லாவிடில் வேறு மாதிரியான பிரச்சனைகளுக்கு ஆளாக நேரிடும். ஆக கவனமாக இதை செய்யவும். இந்த மாதிரி முறைகளில் கண்டிப்பாக விக்கலை நிறுத்தலாம் என்கிறார்கள் அனுபவவாதிகள். இப்படியும் விக்கல் நிற்காத சூழ்நிலையில் கண்டிப்பாக மருத்துவரை அணுகுங்கள். அவர் தரும் ஆலோசனைகளை பின்பற்றுங்கள். அந்த வைத்தியத்துக்கு ஈடுபடுத்து நீங்கள் நின்றால் கண்டிப்பாக விக்கல் நிற்கும்.